ஹலோ நண்பா நண்பீஸ், வெல்கம் டு ஜேஎஸ் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ப்ரீடிங் பற்றி தான். நம்ம என்னென்ன ப்ரீடிங் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் நம்ம ஐவரியில், அது என்னென்ன மிஸ்டேக் நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணுன்றதை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அந்த ப்ரீடிங் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 எக் கிட்ட இருக்குது. ஆல்ரெடி ஒரு சிக்கும் ஹேட்ச் ஆகிடுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 5 பாக்ஸ் தான் ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 11 பேர்ஸ் கிட்ட டோட்டலாக நம்மக்கிட்ட இருக்குது. பட் ஆனால் அந்த இப்போ 4 ப்ரீடிங் பாக்ஸ் பத்தலைன்றதுனால என்ன பண்ணுது, ஒன்று மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. ப்ளஸ் சிக்கை வந்து கொத்தி சாகடிச்சிடுறாங்க. எனக்கு ஆக்சுவலாக 2-3 சிக்கு இந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ பார்த்துட்டு நான் என்ன பண்ணேன், ஒரு புதுசாக நம்ம ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 5 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். டோட்டலாக நம்மக்கிட்ட ஒரு 11 பேர்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ ஒரு 10 ப்ரீடிங் பாக்ஸ் நான் டோட்டலாக வாங்கியிருக்கேன். நான் டோட்டலாக வாங்கிட்டு நான் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்ன இஷ்யூஸ் பார்த்திங்கன்னா, இப்போ இந்த சிக் பாருங்கள் இவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி சைஸில் வந்ததுக்கப்புறம் அடிக்கடி இறந்து போகுது. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 ரீசன்னால தான் அந்த மாதிரி சிக்கு அடி வாங்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் கம்மியாக இருக்கனால ஒரு சிக்கும் ஒரு பேரண்ட்டும் வந்து சண்டை போட்டுக்குதுங்க. அதே இல்லாமல் ஒரே ப்ரீடிங் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரண்ட் வந்து எக் லே பண்ணியிருக்காங்க. அதனால நிறையா எக் அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொன்று பார்த்திங்கன்னா எக் லே பண்ணியிருக்கு. பட் அந்த ப்ரீடிங் பாக்ஸ் உள்ள பார்த்திங்கன்னா எலியோட அந்த ஷிட் இருக்குது, புழுக்க இருக்குது, எலி புழுக்கெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து எலி வந்து நிறையா வந்து உள்ளே ஆக்சஸ் பண்ணிட்டு போகுது. அதெல்லாம் சிக்கு கடித்து சாப்பிடுது, முட்டையை தூக்கி தள்ளி விடுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் செகண்ட் இஷ்யூஸ். தேர்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பக்கத்தில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதனால் என்ன பண்ணுதுங்க, அடுத்த பேரண்ட் வந்து இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸும் இருக்குது. ஃபோர்த்து ஒன்று பார்த்திங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து நிறைய லவ் பேர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பைனாப்பிள் கன்னியூஸும் நம்மக்கிட்ட ஒரு ப்ரீடிங் ஸ்டேஜில் இருக்குது. ஆக்சுவலாக அவங்க பார்த்திங்கன்னா சிக்கை நம்ம எடுத்து நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி நம்ம அதை வளர்த்தோம். அது பார்த்திங்கன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா எல்லா ப்ரீடிங் பாக்ஸ்லேயும் போய்ட்டு எல்லோரும் டிஸ்டர்ப் பண்ணுறது, எக்கு தள்ளி விடுறது மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அதனால தான் அவங்க வந்து ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளே போய் ஆக்சஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு செப்பரேட்டாக ஒரு கேஜில் போட்டு ப்ரீடிங் பாக்ஸ் போட்டிருக்கேன். நான் அதுவும் இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் கூட ஒரு சிக்கு வந்து இறந்து போயிருக்கு. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கனோட இதுலேயும் கேஜ்லேயும் பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இதேமாதிரி காக்டெயில் மாதிரியே தான் ஃப்ரீ ஃப்ளையிங் ப்ரீடிங் தான் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா அதுலேயும் இதே சேம் இஷ்யூஸ் வந்துட்டுருக்கு. லவ் பேர்ட்ஸ் வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து ஆஃப்ரிக்கன் கூட சண்டை போடுது, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் கூட சண்டை போடுற மாதிரி எக் சரியாக லேவ் பண்ணல. ஸோ நம்ம என்ன பண்ணோம், லவ் பேர்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து தனியாக அவங்களுக்கும் செப்பரேட் கேஜ் மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் லவ் பேர்ட்ஸ்க்கு. காக்டெயிலுக்கும் இப்போ அதே மாதிரி பண்ணணும். இப்போ ப்ரீடிங் பாக்ஸும் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஷார்ட்டேஜாக இருந்தது. இப்போ அதுவும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ டோட்டலாக பாருங்கள், எல்லா ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு டோட்டலாக அந்த பாக்ஸ் எல்லாம் ஃபியூமிகேஷன் பண்ணி கிளியர் பண்ணேன். ஃபியூமிகேஷன் மீன்ஸ் ஒன்றும் இல்லை, ப்ரீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நிறையா ஷிட்லாம் இருக்கும், அதில் பூச்சிலாம் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக அதுக்குன்னு ஸ்ப்ரே மாதிரி விற்கிது ஷாப்பில், பெட் ஷாப்பில், அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் நார்மலாக ஒரு பேப்பரை கொளுத்தி உள்ளே போட்டு பாக்ஸை மூடினா அது ஃபயர் ஆகிட்டு அந்த புகையிலே அந்த சின்ன பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாமே அது இறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரீடிங் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸை நீங்கள் அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் அந்த சிக்கு எதுவும் அடி வாங்காது, எந்த இன்ஃபெக்ஷனும் வராது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்க பாருங்கள். இப்போ நான் ஏர்லியராக வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் ப்ரீடிங் தான் பண்ணிட்டுருக்கேன். நல்ல ரிசல்ட் வரும். பட் ஆனால் அந்தளவுக்கு அந்த பேர்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ அது ஃப்ரீயாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், ஓப்பன் ப்ரீடிங் கொடுத்தேன். ஓப்பன் ப்ரீடிங் மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கப்புறம் 1 பை 1 நான் எப்படி போடுறேன், அதே மாதிரி ப்ரீடிங் பாக்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே நான் நல்லா ஸ்பேஸ் நல்லா விட்டு ஒரு ப்ரீடிங் பாக்ஸுக்கும் ஒரு அட்லீஸ்ட் நம்ம ஒரு 1/2 மீட்டர் இருக்கிற அளவுக்காச்சும் நம்ம ஸ்பேஸ் விடணும். அப்போ தான் ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகிருக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பாக்ஸ் ஒரு இது மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் தான் ஃபுல்லாக பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், ப்ரீடிங் பாக்ஸ். இவங்க தான் வந்து நம்ம பைனாப்பிள் கன்னியூர். இவங்களும் ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் இப்போ ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப சிக்கில் வாங்கிட்டு வந்து நாங்கள் வளர்த்தோம். கிட்டத்தட்ட இப்போ 1.5 இயர்ஸ் மேலே ஆகிடுச்சு. இவங்களோட பழைய வீடியோஸ்லாம் இருக்குது, நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் அதெல்லாம் நெக்ஸ்ட் வர இதில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி 3 பேர் வாங்க. இந்த 3 தான் 4 வாங்கிட்டு வந்தோம், அதில் 1 இறந்துட்டாங்க. இந்த 3 மட்டும் நல்லா ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி நல்லா இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ப்ரீடிங் பண்ணுறதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தது. அவங்களுக்கு தனியாக இப்போ ப்ரீடிங் பாக்ஸை கொடுத்தாச்சு. இப்போ ஆக்சஸ் பண்ணி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம இதுக்கு போகலாம். லவ் பேர்ட்ஸ்லாம் பாருங்கள். இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கனோட இதில் ஐவரியில் வந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்களும் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு செப்பரேட்டாக இந்த மாதிரி சைனா கேஜ் மாதிரி வாங்கிட்டு அதில் எல்லாம் ஒரு 3 பானை வச்சுட்டு 3 பேர் 4 பேர் இருக்க மாதிரி நான் போட்டிருக்கேன்.
நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 20 லவ் பேர்ட்ஸ் கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட. 25 லவ் பேர்ட்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெறைய சிக் வந்துட்டே இருக்கும். அதனாலே நான் பாதி நேரம் ப்ரீடிங்கே ஸ்டாப் பண்ணிட்டு பானைய எடுத்துட்டேன். அந்த அளவுக்கு இருந்தது. இவங்களுக்கு தனியா செப்பரேட்டா ஒரு தனி கேஜ் வீட்டு வெளியில வச்சிருந்தோம். அது கொஞ்சம் இப்போ டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால தான் இவங்கள இப்போ மேலே வந்து டெர்ரஸ்க்கு கொண்டு வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசல்ல தான் வச்சுட்டுருந்தோம். இவங்க நல்லா கச்ச கச்சக்குன்னு சத்தம் போட்டே இருப்பாங்க பயங்கரமா. எப்பயுமே ஒரு ப்ளசன்ட்டாவே இருக்கும். இந்த இடத்துல தான் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, நம்ம நெறைய பானை வச்சுட்டுருந்தோம். இப்போ அந்த பானையெல்லாம் இங்கேருந்து மூவ் பண்ணி இந்த சைட்ல வச்சுட்டேன். அதேமாதிரி காக்டெயிலுக்கு வச்சுருந்த அந்த பெரிய பானைலாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஆப்ரிக்கனுக்கு லவ் பேர்ட்ஸ்க்கு வச்சேன். நம்மக்கிட்ட ஆப்ரிக்கன் பார்த்தீங்கன்னா, ரிங் அண்ட் நான் ரிங் வெரைட்டி 2மே இருக்குது. இவங்களும் பார்த்தீங்கன்னா, நான் பானை கம்மியா இருக்கனால சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நெறைய பானை இப்போ இன்க்ரீஸ் பண்ணி இவங்களும் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 பேர் கிட்ட இருக்காங்க நம்மக்கிட்ட. ஸோ பானை பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 10 இல்ல 15 பானையும் வச்சுட்டு நல்லா ஃப்ரீயா ஆக்சஸ் பண்ணட்டும். எந்த பானையில அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ப்ரீட் பண்ணட்டுன்ற மாரி நான் இப்போ பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வர வீடியோஸில் நான் கண்டிப்பா என்ன மாரி அப்டேட் இருக்குது, என்ன மாரி ப்ரீடிங் இருக்குன்றது பார்க்குறேன். இவங்களாம் ஆனால் இண்டிவிஜுவலா போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கண்டிப்பாகவே காக்டெயில்லையும் கிடைக்கும், ஆப்ரிக்கன்லேயும் கிடைக்கும். பட் எனக்கு வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 விஷயம். ஒன்று வந்து பேர்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான சிக் கிடைக்காது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒர்க்கு நெறையா இருக்கும். இண்டிவிஜுவல் ப்ரீடிங் போட்டிங்கன்னா செப்பரேட் கேஜா போடணும். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியா இப்போ அந்த புது பாக்ஸ் எல்லாமே இப்போ நான் மாட்டிட்டேன் காக்டெயிலோட இதில். பாருங்கள், ஒரு பாக்ஸுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். வச்ச உடனே ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவங்க போயிட்டு எது எது அவங்களோட ப்ரீடிங் பாக்ஸ்ன்றது செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ப்ரீடிங் பாக்ஸ்லேயுமே உட்காந்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டில் இப்போ நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்துக்குமே நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன் இப்போது. இப்போ இந்த மாதிரி ஸ்பேஸ் கொடுத்தா கண்டிப்பாக அதுவும் சண்டை போட்டுக்காது ஒன்று. இன்னொன்று அதே மாதிரி இப்போ வந்து எலி வர தொல்லை நிறையா ஆயிடுச்சு. இப்போ முன்னாடிலாம் எங்களுக்கு எலி வந்து இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணால் எலி எனக்கு அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. நம்ம சைனா கேஜில் தான் இண்டிவிஜுவல் ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஓப்பன் ஐவரியில் நம்ம டெரஸில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எலி வந்து தொல்லை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எலி ட்ராப் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, நம்ம வாட்டர் பாட்டில் இருக்க பெருசு, நம்ம இந்த 20 லிட்டர் பாட்டில் கடையில் வாங்குறது அதில் தான் நான் வச்சு பண்ணியிருக்கேன். நான் அதை நெக்ஸ்ட் இதில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணி காட்டுறேன். எலி மாட்டுச்சுதா மாட்டலையான்றதை நெக்ஸ்ட் இதில் காட்டுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், நல்ல பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா 10 பாக்ஸ் நம்ம வச்சுருக்கோம். அட் அ டைமில் 10 நம்மக்கிட்ட ஒரு 11 பேர் இருக்குது. 11 பேரும் ப்ரீட் ஆகாது. ஸோ இருந்தாலும் நம்ம செக் பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக எல்லா அப்டேட்ஸும் கொடுக்குறேன். சின்ன சின்ன சேனல்ஸ்க்குலாம் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. என் சேனலில் எல்லாரோட சேனலுக்கும் சப்போர்ட் கொடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஹாவ் அ நைஸ் டே.